நீங்கள் வீட்டில் இருக்கிற டாகுக்கு வந்து வேக்சினேஷன்ஸ் கொடுத்துருப்பீங்க, ஆனால் கேட்டுக்கு கொடுத்துருக்கீங்களா? கொடுக்கலன்னா கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா கேட்டுக்கு வந்து ஏர்பார்ன் இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது காற்றுல வந்து அதை இன்ஃபெக்ட் பண்ணுற மாதிரியான வைரஸ் அண்ட் பாக்டீரியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களோட கேட் வந்து இன்ஃபெக்ட் ஆயிரும். இந்த கேட்டில் இருந்து ஹியூமன்ஸ்க்கும் இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். டாகில் இருந்து மட்டும் இல்லை, கேட்டில் இருந்தும் நம்மளுக்கு ரேபிஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டாக்ஸோபிளாஸ்மோசிஸ் அப்படிங்கிற ஒரு பாராசைட்டிக் இன்ஃபெக்ஷன் கேட்டில் இருந்து ஹியூமன்ஸுக்கு வரலாம். இது கேட் சாப்பிட்ட ஃபுட்டில் இதோட பாராசைட் இருக்கலாம், இல்லைனா வேஸ்ட்டில் இருக்கலாம். இதில் காண்டாக்டில் வரும்போது ஹியூமன்ஸையும் இதை எஃபெக்ட் பண்ணும். ஸோ ப்ரெக்னென்டான லேடிஸ்க்கு இது வந்து மிஸ்கேரேஜ் கிரியேட் பண்ணலாம், குழந்தையோட டெவலப்மெண்ட்டை கூட எஃபெக்ட் பண்ணலாம். ஸோ இம்யூனிட்டி கம்மியானவங்களுக்கு, கொஞ்சம் ஏஜ்டானவங்களுக்கெல்லாம் லங் இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம், பிரெயினை வந்து எஃபெக்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக கேட்டுக்கு வேக்சினேஷன் கொடுத்துருங்க.